ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான மிளகு பால் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மிளகு பால் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, நைட்டில் நிம்மதியாக நல்லா தூங்குவீங்க. சில பேர் நைட்டில் வாய் விடாமல் இருமிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த பாலை நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு இருமல் ஸ்டாப் ஆகிரும், நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. அப்படி தூங்கிட்டு வரும்போது உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது 5 வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். இது வறட்டு இருமலுக்கு நல்ல கை கொண்ட மருந்து. இது 100 வருஷம் முன்னாடியே இருக்குது. பெரியவங்களாம் அப்போமே சாப்பிட்டுட்டு வந்த இந்த பால் தான். இப்போ ரொம்ப தொண்டை வலியாக இருக்குது, இருமலாக இருக்குது, சளி தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் 3 நாள் மட்டும் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லாவே க்யூர் ஆகும். அதே நேரத்தில் இது மாதத்தில் ஒரு தடவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே இருந்த சளி எல்லாமே உடம்பு விட்டு வெளியாயிரும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் பால் காய்ச்சிட்டும் கொதிக்கட்டும். சுத்தமாக தொடச்சிக்கோங்க. சுத்தமாக தொடச்சிட்டு ஒரு 2 பேருக்கு 2, 4, 6, 8, 10 ஒரு 11 மிளகு போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. பனக்கல்கண்டு வச்சுருக்கேன். இப்போ இதிலிருந்து பனக்கல்கண்டு சேர்க்கணும். அதுக்குள்ளே பால் கொதிக்கட்டும். இப்போ பால் நல்லா கொதித்து கொஞ்சம் காய்ச்சின அப்புறமா இப்போ மிளகுத்தூளை நான் சேர்த்துக்கிறேன். நான் மிளகு இடித்து உங்களுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மிளகு தூள் இருந்தால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பால் நம்ம 2 பேருக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பனக்கல்கண்டு இதில் சேர்க்க போகிறேன். பனக்கல்கண்டு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு 2 பேருக்கு நம்ம செய்கிறதுனால இப்போ அது போட்டோன்னா அது கரையிற வரைக்கும் நீங்கள் கரைச்சா போதும், கொதிக்க வச்சா போதும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேருங்க. மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த 3 ஐட்டம் ரொம்பவே முக்கியம் அந்த பாலில். பால் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல, அது ரொம்ப நல்லது. கட்டிப்பாலில் செஞ்சு கொடுக்க வேணாம். நீங்கள் பார்த்தீங்க, நான் ஒரு கிளாஸு பாலும் ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்துருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் 2மே மிக்ஸ் பண்ணி ஒரே அளவுக்கு எடுத்துகிட்டு பாய்ச்சுங்க. இப்போ 2 பேருக்காக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ சுட சுட நீங்கள் குடிக்கலாம், ஆற வச்சும் குடிக்கலாம். ஆனால் குடிக்கும்போது கொஞ்சம் வெது வெதுப்பாகவே குடிங்க, ரொம்ப ஆற வச்சு குடிக்க வேண்டாம். பிள்ளைகளுக்கு வேணால் கொஞ்சம் அப்படியே ஆற்றி கொடுத்துருங்க. இப்போ வீட்டில் பெரியவங்க ரொம்ப இருமிட்டு இருக்காங்க, ஆனால் சின்ன பிள்ளைகள் ரொம்ப சளினால் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா இந்த பாலை தொடர்ந்து 3 நாளைக்கு கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு இருமல் நல்லாவே கம்மியாகிறது நீங்கள் பார்ப்பீங்க. சளியும் நல்லா குறைஞ்சிரும். இந்த பனக்கல்கண்டு மிளகு பால் பார்த்திங்கன்னா இப்போ உள்ளது கிடையாது, 100 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மருந்து இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.